ஒரு சிறிய கிராமத்தில் செல்லமான சிறு பசு வாழ்ந்தது. சிறுவின் இதயம் அவளுடைய பாலை போலவே இனிமையானது. ஒரு நாள் அவள் வயலுக்குள் ஒரு சோகமான குரல் கேட்டாள். அது ஒரு சிறிய பூனைக்குட்டியின் அழுகை. அது உதவிக்காக இருந்தது. அழகிய பூனைக்குட்டியே, பயப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்றாள் சிறு. மிகவும் கவனமாக சிறு பூனைக்குட்டியை பத்திரமாக விடுவித்தாள். பூனைக்குட்டி மகிழ்ச்சியுடன் சிறுவின் கால்களை சுற்றி ஓடியது. உனக்கு பசிக்கிறதா என்று சிறு கேட்டாள். சிறு உடனடியாக புதிய சுவையான பாலை கொடுத்தாள். சிறுவின் பெரிய இதயம் அவளை ஒரு நண்பராக மாற்றியது. அன்று முதல் அவர்கள் எப்போதும் பிரியாமல் இருந்தார்கள். அவள் அவர்களுக்கு உதவ கிராமத்தில் மேலும் நண்பர்களை கண்டுபிடித்தாள். ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி தனது தாயை கண்டுபிடித்தாள். ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி தனது தாயை தொலைத்துவிட்டது. சிறு தனது கனிவான கண்களால் ஆட்டுக்குட்டியை கண்டாள். பயப்படாதே, சிறிய ஆட்டுக்குட்டியே, நான் உனக்கு உதவுகிறேன் என்றாள். சிறு பொறுமையாக ஆட்டுக்குட்டியின் தாயை தேடிச் சென்றாள். விரைவில் அவர்கள் கனிவான ஆட்டுத்தாயை கண்டுபிடித்தார்கள். ஆட்டுத்தாய் சிறுவுக்கு அன்புடன் நன்றி தெரிவித்தது. சிறுவின் கருணை கிராமம் முழுவதும் பரவியது. அவள் ஒருபோதும் உதவியை மறுக்கவில்லை. ஒரு பெரிய புயல் கிராமத்தை தாக்கியது. சிறு விலங்குகள் பயந்து மறைவதற்கு இடம் தேடின. சிறுவே அவர்களின் ஒரே புகலிடமாக இருந்தாள். அவள் ஒரு பெரிய அன்பான குடையைப் போல நின்றாள். புயல் நீங்கி சூரியன் மீண்டும் பிரகாசமாக வந்தது. கிராம மக்கள் புயல் நீங்கி சூரியன் மீண்டும் பிரகாசமாக வந்தது. கிராம மக்கள் சிறுவின் பெரிய இதயத்தை பாராட்டினர். அவர்கள் அவளுக்கு ஒரு சிறப்பு பரிசை கொடுத்தார்கள். நீ கிராமத்தின் மிகப் பெரிய ஹீரோ என்றார்கள். சிறுவின் இதயம் இனிமையான பாலை போலவே எப்போதும் கருணை மிக்கது. கருணை என்பது நாம் ஒருவருக்கொருவர் கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசு.